ஹாய் கைஸ், வெல்கம் டு பிசிஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இது நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அன்பாக்சிங்னு கூட சொல்லலாம். இது நான் இந்த வாட்டி ஆர்டர் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ஒரு வைல்டு பீட்டா பேர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது எங்கே இருந்ததுன்னா, நமக்கு ஹோம் சாய் பீட்டா அவர்கிட்டருந்து நம்ம வாங்கியிருக்கோம். எனக்கு வைல்டு பீட்டா மேலே ஆரம்பத்துலேருந்து ஒரு க்ரேஸ் எப்போயுமே இருந்துச்சு. எப்படியாச்சும் ஒரு வாட்டியாச்சும் இந்த வைல்டு பீட்டா வாங்கி ட்ரை பண்ணிடணுன்ட்டு. ஸோ நானும் ரொம்ப சர்ச் பண்ணேன். அப்புறம் இந்த செல்லர் கிடச்சாரு. ரொம்ப சீப்பான ரேட்டில் எனக்கு இந்த வைல்டு பீட்டா கிடச்சிது. இது வந்து இம்பெலிஸில் சன்ரைஸுன்ற வெரைட்டியில் வருது. இம்பெலிஸில் நிறையா ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும். அதில் இந்த சன்ரைஸுன்ற வெரைட்டியில் வந்துட்டு வாலில் மட்டும் எல்லோயிஷ் ஷேட் மாதிரி வரும். இப்போ இந்த இம்பெலிஸ் பீட்டா அப்படின்றது வந்துட்டு வைல்டு பீட்டா. இது சைஸ் வந்துட்டு எப்போயுமே அதாவது ரொம்ப ஸ்மாலாக தான் இருக்கும். அதாவது வந்துட்டு நம்ம நார்மல் பீட்டா பார்க்குறத காட்டிலும் ரொம்ப சின்னதாக இருக்கும் இது. இப்போ இது வந்து ஃபீமேல் பீட்டா. இது நான் அன்பாக்சிங் பண்ணி கொஞ்சம் நேரம் வெளில வச்சுருக்கேன். ஏன்னா டேங்க் வந்து நான் இன்னும் ரெடியே பண்ணல. எனக்கு ஷிப்மெண்ட் வர லேட்டாகுன்னு நினச்சி பார்த்தா டக்குன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இது ஃபீமேல் நல்ல இதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது மேலோட அந்த வாலில் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு மஞ்சள் கலரில் ஒரு இது இருக்கும். மேல் செம ஆக்டிவ். தொட்டாலே சும்மா அப்படி அங்கிட்டு இங்கிட்டு குதிக்கிறது இந்த மாதிரி நல்லா இருக்குது. இப்போ இந்த டேங்க்கில் தான் வந்துட்டு நான் செட் பண்ண போகிறேன். இந்த 2 டேங்க்கில், பெரிய டேங்க்கில் மேலேயும் சின்ன டேங்க்கில் ஃபீமேலையும் வைக்கிற மாதிரி ஒரு பிளானு. கரெக்டாக வரும். பெரிய டேங்க்கு மேல், சின்ன டேங்க் ஃபீமேல். சரி, இப்போ நம்ம பெரிய டேங்க்கில் தண்ணி ஆட் பண்ணி மேலே ஆட் பண்ணியாச்சு. வைல்டு பீட்டாவை பொறுத்த வரைக்கும் பிளான்ஸும் பேர் பாட்டமும் ஆல்மண்ட் லீஃப் இது இருந்தாலே போதும். மேக்ஸிமம் உங்களோட செட்டப் டன் ஆயிரும். ஆல்மண்ட் லீஃப் வந்து நிறையா டேனின் ப்ரொடியூஸ் பண்ணும். இது ரொம்ப நல்லது. அப்படி இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஃபிஷ் ரூமோட இது ஓவர்வியூ. அங்கே ஒரு பிளான்ட் டேங்க் வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அதில் சில ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் மெரைன் டேங்க் அங்கே இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போவே வந்துட்டு அது ரெகக்னைஸ் பண்ணுது எல்லா இடத்தையும் தேடி. இது வந்து ஃபீமேல் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது எடுத்தேன். இது அதை காட்டில் சின்ன டேங்க் தான். மேல் எல்லா இடத்தையும் நல்லா அலசி ஆராயுது. ஆல்மண்ட் லீஃப் இது கடலாம் போய் நல்லா செக் பண்ணுது. மேலோட கலர் பேட்டர்ன் தான் ரொம்ப அட்ராக்டிவான கலர் பேட்டர்ன். ஒரு க்ரீனிஷ் கலரில் ஒரு எல்லோ கலர் ஷேடில் அப்படி வந்திருக்கு. நல்லா இருக்குது உண்மைக்கே. எனக்கு செட் பண்ண ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நைட் டயத்தில் தான் என்னால் முடிக்கவே முடிஞ்சிச்சு செட்டிங்கை. ஏன்னா சாயந்தரம் தான் எனக்கு ஷிப்பிங்கே வந்துச்சு. ஃபீமேலை பார்த்து இப்போ அது ஃப்ளேர் பண்ணுது. இதுதான் அதோட இது ஃபுல் பொட்டென்ஷியல் காமிக்குது. மேல் ஏன் பக்கத்தில் வச்சுக்கேன்னா இப்போவே கொஞ்சம் அதோட ஃபைட்டிங் அக்ரெஷனை குறைச்சிக்கிச்சேன். ஏன்னா வைல்டு பீட்டா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும்னு நான் நிறையா ரிசர்ச் பண்ணதை கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போவே கொஞ்சம் ரெண்டும் ஒன்றோட ஒன்று இதாகிடுச்சுன்னா நம்ம அடுத்து ப்ரீடிங் போடுறப்ப இந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். இப்போ இந்த வைல்டு பீட்டா பொறுத்த வரைக்கும் இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்ட்ரெயின் அந்த மாதிரி மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கணும். இந்த வெரைட்டிக்கு இப்படி இருக்குன்ற மாதிரி. சில பீட்டாஸ்லாம் 4 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. சில பீட்டாஸ்லாம் 2 இன்ச்சுக்கு உள்ளே ரொம்ப சின்னதாக இருக்குது. அந்த மாதிரி இப்போ இந்த பிளான்ட் டேங்க்கில் வந்து நான் என்ன ஃபிஷ் ஆட் பண்ண போகிறேன்றது வந்துட்டு நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிளான்ட் டேங்க் வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம கூடிய சீக்கிரம் இதில் என்ன ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ணுறோன்றத சொல்கிறோம். சரி, இப்போ மறுபடியும் பீட்டாவுக்கு வருவோம். பீட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் அந்த பீட்டா எப்படி நம்மகிட்ட இருக்க போகுதுன்றது. ஏன்னா பீட்டாவுக்கு வந்து மேக்ஸிமம் டாப் க்ளோஸ் பண்ணியே இருக்கணும், இல்லைனா அது எகிரி குதிக்க பார்க்கும். இன்னும் அது அந்த ஆல்மண்ட் லீஃப்கிலேயே தான் இருக்குது. நான் நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்கேன். நல்லா சுற்றி இது பண்ணுது. வைல்டு பீட்டா நீங்கள் இப்போ ஒரு பேர் வாங்கிட்டீங்கனாலே மேக்ஸிமம் டாப்பை க்ளோஸ் பண்ணிடுங்க. டாப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா அது மேக்ஸிமம் வந்துட்டு வைல்டு பீட்டா வெரைட்டிஸ் வந்து அதிகமாக குதிக்கிற வெரைட்டி. டக்குன்னு வெளில குதிச்சிடும். நான் பாக்கெட்லேருந்து எடுக்கிறப்பே ரொம்ப குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு வழி ஆயிடுச்சு எனக்கு திருப்பி உள்ளே இது பண்ணேன். ஃபீமேல் வந்து ரொம்ப கலர் பேலாக இருக்கும். மேல் வந்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் அதாவது நம்ம ஃபேன்சி பீட்டாஸை காட்டிலும் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு போடுற ஃப்ரைஸ் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு அதுக்கு ஆர்டிமியாகவே ஃபீட் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
வினிகரில்ஸ் இந்த மாதிரி ரொம்ப அதை விட இன்ஃபோசோரியா இந்த மாதிரி தான் மைன்யூட்டாக நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து இதை பற்றின வீடியோஸ் நம்ம இதில் வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் போஸ்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதான் நம்மளோட அந்த செட்டப், ஓவரால் செட்டப் இதான். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த டேங்கில் போடணுன்னு தான் ஆசை. ஆனால் எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, மேல் இதில் போட்டோம்னா மேலே டாப் க்ளோஸ் பண்ண எனக்கு எதுவும் இல்லை. ஃபில்ட்ரு வேறு ஓடுதா, கொஞ்சம் லைட்டாக பயமாகிடுச்சு. ஏன்னா இந்த பீட்டாஸ் ரொம்ப குதிக்கும்னு நிறையா படிச்சுட்டேன். அப்படின்றப்போ தெரிஞ்சுக்கிட்டே அதை வைக்க முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் இதாகிடுச்சு. சரி, இதை பற்றி நான் அடுத்த அப்டேட்ஸ் நம்ம பார்ப்போம். ஸோ தேங்க்யூ.